கேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னொரு வீடியோவுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சென்னையில் நல்ல ஸ்பீடாக பைக் ஓட்டணும், ஃப்ரீயாக டிராஃபிக்கே இல்லாமல் பைக் ஓட்டுறதுக்கு உள்ள ஒரு பெஸ்ட்டு ரோடை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லோரும் ஈஸியாக ரோடுன்னு நினைப்பீங்க, பட் இது ஈஸியாக ரோடு கிடையாது, இது வேறு ஒரு ரோடு. ஸோ பொதுவாக பைக் ஓட்டுறவங்க நிறைய ரீசன் இருக்கும் பைக் ஓட்டுறதுக்கு. இன்றைக்குள்ள இளைஞர்கள் எல்லாமே கண்டிப்பாக பைக் மேலே ஒரு பிரியம் இல்லாத இளைஞர்கள் இருக்கவே மாட்டாங்க. அவங்க பைக் ஓட்டுறதுக்கு பல காரணங்கள் இருக்கும். ஸோ நம்ம பைக் ஓட்டுறதுக்கு பல காரணம் இருந்தாலும் பொதுவாக பைக் ஓட்டுறவங்க விரும்புகிறது வந்து ஒரு டிராஃபிக்கே இல்லாமல் ஃப்ரீயாக நிம்மதியாக பைக்கு ஓட்டக்கூடிய ஒரு ரோடை தான் எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம என்ன மாதிரி ஊர் பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, சிட்டியில் இல்லாதவங்களுக்கு எப்படியும் ரோடு ஃப்ரீ ரோடு எப்போவுமே இருக்கும். நார்மலாக நம்ம நினச்ச மாதிரி வண்டி ஓட்டலாம். பட் இப்போ சென்னை மாதிரி ஒரு சிட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கே பார்த்தாலும் டிராஃபிக்கு சிக்னலு நிறுத்தி பைக் ஓட்டுறதே ஒரு கொடுமையான ஒரு அனுபவமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சென்னையில் நீங்கள் ஃப்ரீயாக பைக் ஓட்டணும், நிம்மதியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்கே போகலான்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை வரும். அதுதான் இந்த ரோடு, சென்னை அவுட்டர் ரிங் ரோடு. பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு சென்னை சிட்டிலேருந்து வர்றவங்க எப்படி இந்த ரோட்டுக்கு என்ட்ரு ஆகணும், எப்படி இந்த ரோடு எப்படி இருக்கும் என்னங்கிறத வாங்க ரைடு போய்கிட்டே பேசலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோ. என்னோடய 10R பார்த்துருப்பீங்க, பட்டு 10Rக்கு எல்லாம் முன்னோடியாக இருந்த வண்டி இந்த வண்டி தான். என்னோட 2014 மாடல் நிஞ்சா 300 வண்டி. ஆல்மோஸ்ட் 9 வருஷம் ஆச்சுது. 78,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன் இந்த வண்டியில். ஸோ இந்த வண்டியை இப்போ நான் சென்னையில் ஒர்க் பண்ணுறதுனால இங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த வண்டியில் தான் இன்றைக்கி நம்ம ரைடு எல்லாமே போகிறோம். வாங்க போகலாம். ஸோ கைஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கோயம்பேடு தாண்டி பெங்களூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம அவுட்டர் ரிங் ரோடு சிட்டிக்குள்ளேருந்து வரீங்கன்னா என்ட்ரு பண்ணுறதுக்கு இந்த வழி யூஸ் பண்ணலாம். இது பெங்களூர் ரோடுனால ஜென்ரலாக கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்கும். கோயம்பேடு தாண்டி ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே கொஞ்சம் நார்மலாக டிராஃபிக் இருக்க தான் செய்யும். பட்டு இதான் ஒரே வழி. இப்போ நம்ம போய் பூந்தமல்லியில் நம்ம அவுட்டர் ரிங் ரோட்டில் ஜாயின் பண்ணுவோம். ஸோ கைஸ், இங்கே தான் அவுட்டர் ரிங் ரோடு என்டர் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் நம்ம அவுட்டர் ரிங் ரோட்டில் நீங்கள் வண்டலூர் போகிறதுக்காக இந்த சைடில் தான் என்ட்ரு ஆக போகிறீங்க. ஸோ உடனே என்ட்ரு ஆகிட முடியாது. நீங்கள் கொஞ்சம் தூரம் அந்த சைடு ரோட்டில் ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தூரம் கழித்து ஒரு சேஃபாக தான் என்ட்ரு பண்ண முடியும். அந்த ரோட்டில் சர்வீஸ் ரோட்டில் தான் போயிட்டுருக்கோம். என்னென்னா இந்த சர்வீஸ் ரோடே நல்லா லெங்க்த்தாக போகும். உடனே ஹைவேல என்ட்ராக முடியாது. அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க இவங்க. ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் ரிங் ரோட்டில் ஏற முடியும். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 நிமிஷம் நம்ம சர்வீஸ் ரோட்லேயே ட்ராவல் பண்ணிட்டு இப்போ தான் நம்ம ஆக்சுவலாக அவுட்டர் ரிங் ரோட்டில் ஏற போகிறோம். ஸோ கைஸ், பார்த்தீங்கன்னா இதான் நம்ம சென்னை சிட்டி அவுட்டர் ரிங் ரோடு. இதை வந்து ஸ்டேட் ஹைவே 234னு சொல்லுவாங்க. இது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டேட் ஹைவே தான், நேஷனல் ஹைவே கிடையாது. 2021 இது வந்து பப்ளிக் ஓப்பன் ஆகிருக்குது இந்த ரோடு வந்து. ஆக்சுவலாக இது வந்து நம்ம வண்டலூரில் இருந்து மீஞ்சூர் வரைக்கும் போகிற ஒரு 62 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் உள்ள இந்த ரோடு. பார்த்தீங்கன்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு லேனுக்கும் அடுத்த லேனுக்குமே நல்ல கேப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோட்டில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நடுவில் எங்கேயுமே கிராஸ் பண்ணுறதுக்கு இடம் கிடையாது. அதாவது இப்போ நம்ம நார்மலாக நம்ம நேஷ்னல் ஹைவேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஊர் வரும். எல்லா இடத்துலையும் ஓவர் பிரிட்ஜ் போட்டிருக்க மாட்டாங்க. அங்கங்கே ஊர் ஆட்கள் கிராஸ் பண்ணுவாங்க, வண்டிகள் கிராஸ் பண்ணும், ஆப்போசிட் லைனில் ட்ரைவ் பண்ணிட்டு வருவாங்க.
அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த ரோட்டில் வராது. ஏன்னா இது வந்து நம்ம சர்வீஸ் ரோடு வந்து ப்ராப்பராக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஊர் வர இடங்கள், ரோடு கிராசிங் வர இடங்கள் எல்லாத்துலேயுமே ஓவர் பிரிட்ஜ் போட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு சின்ன ஊர் வருதுன்னா கூட நீங்கள் ஓவர் பிரிட்ஜ் வழியாக அந்த ஊரை கிராஸ் பண்ணிடலாம். நீங்கள் ஹைவேலேருந்து இறங்குறதுக்குமே இந்த மாதிரி ப்ராப்பரான இடம், ஏறுற வண்டியுமே ப்ராப்பராக தான் ஏற முடியும். சும்மா இங்கேருந்து அந்த லைனுக்கு மாறணும், இந்த லைனில் அந்த லைனுக்கு போகணுங்கிற இது வந்து இந்த ரோட்டை நீங்கள் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு லைனில் ஏறுறீங்கன்னா அந்த லைனில் தான் உங்களால் போக முடியும். அதனால் நமக்கு பொதுவாக பைக் ஓட்டுறவங்க, காரில் போகிறவங்க எல்லாருக்குமே இந்த ஸ்ட்ரெச்சில் வந்து நமக்கு வந்து இந்த ஆட்கள் கிராஸ் பண்ணுற ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி. இந்த ரோட்டில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்மோஸ்ட் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கேன். இதில் வந்து 3 லைன், இங்கே 3 அங்கே 3, 6 வே ரோடு தான். பட் இருந்தாலும் ரைட் சைட் லைனில் போகிறது எப்போவுமே ரிஸ்க் தான். நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் 100ல் போயிட்டுருக்கோம். அந்த கார் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 120, 140ல் போயிட்டுருப்பாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அவங்க நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம 100ல் தான் போயிட்டுருக்கோம், நம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். ரைட் சைட் லைனில் போவோமேன்ட்டு போனோன்னா அது எப்போவுமே ரிஸ்க் தான் இந்த ரோட்டில். ஸோ நம்ம டோல்கேட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் டைவர்ஷன் எடுக்கிறதுக்கு டோல்கேட்டை கிராஸ் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு முன்னாடி அவங்க இந்த மாதிரி ரோடு போட்டிருப்பாங்க யூ டர்ன் எடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம். ஸோ இதில் நம்ம ஜஸ்ட்டு ஈஸியாக யூ டர்ன் போட்டு லேன் மாறிக்கலாம். ஸோ கைஸ், நம்ம இப்போ அந்த அவுட்டர் ரிங் ரோடோட இன்னொரு சைடில் போயிட்டுருக்குறோம். எனக்கும் நம்ம நிஞ்சாவை எடுத்து சிட்டிக்குள்ளே ஓட்டி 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 உண்மையிலேயே போர் அடிச்சு போச்சுது. ஸோ இந்த மாதிரி எப்போவாவது இங்கே வந்தால் தான் கொஞ்சம் நம்ம வண்டியும் எப்படி இருக்குன்னு நமக்கு ஓட்டி பார்க்க முடியும். ஸோ இந்த ஸ்பீடில் நம்ம டேங்கோட க்ரௌச் பண்ணால் தான் போக முடியும். இல்லைன்னா அடிக்கிற காற்றுக்கு வண்டியிலேருந்து உங்களை தூக்கி வீசிடும் காற்று. ஸோ இன்றைக்கி ஆக்சுவலாக எதிர்பார்த்த அளவுக்கு ஃப்ரீயாக இல்லை, கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருக்குது இந்த ரோடுமே. ஸோ கைஸ், நமக்கு சண்டே ஒரு நல்ல ரைடு கிடச்சிது இன்றைக்கி. எனக்கும் சரி, நம்ம நிஞ்சா 300 வயசு ஆகிக்கிட்டே போகுது. அந்த படையப்பா படத்தில் சொல்கிற மாதிரி வயசானாலும் ஸ்டைலும் அடங்கும் இன்னும் குறையலன்னு சொல்லி நீங்களாம் போய் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம 300 வயசானாலும் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் இருக்குதா இல்லையாங்கிறத பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. செக் பண்ணி பார்த்ததுல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. 160 வரைக்கும் போனேன். வண்டி ஒன்றும் கஷ்டப்பட்ட மாதிரியோ இது பண்ண மாதிரியோ இல்லை. அது பாட்டுக்கு நார்மலாக பெர்ஃபார்ம் பண்ண தான் செய்யுது இந்த வண்டி. ஸோ கைஸ், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஈஸியர் மாதிரி டிராஃபிக்கோ இல்லை வண்டிகளோ வரதில்லை. ஓரளவுக்கு நமக்கு ஃப்ரீயாகவே இருக்கும். நீங்கள் ஒரு சண்டே கொஞ்சம் ஃப்ரீயாக உங்கள் பைக்கை ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா, சென்னையில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இதான் ரோடு. ஈவன் நீங்கள் திருச்சி ரோடு போனீங்கன்னா கூட அந்த ரோடு நல்லா டிராஃபிக்காக தான் இருக்கும். இந்த அளவுக்கு அது ஃப்ரீயாக இருந்து நானும் பார்த்ததில்லை. ஸோ இன்றைக்கி வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.